ஹாய் படி. சாய்ராம் ரேபிட் ஃபார்ம் அண்ட் கார்டன்லேருந்து பாருங்கள், சோளத்தட்டு வச்சுருந்தோம் ரேபிட்டுக்கு அப்புறம் கோட்டுக்காக. நேற்று நைட்டு பண்ணிங்க கிட்டத்தட்ட வந்து 30-40க்கு மேலே பண்ணிங்க வந்து கிட்டத்தட்ட இருக்கிற வந்து சோளத்தட்டையெல்லாம் வந்து கொத்தி குதிரை நாஸ்தி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. இப்படி பண்ணால் வந்து விவசாயம் பண்ணுறவங்க பண்ணக்காரங்க என்ன பண்ணுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு விதைச்ச சோளம் வந்து நல்லா இருக்குது, அப்போ வரல. ஆண்டவன் புண்ணியம் நிஜமாகவே. இப்போ வந்து இதுக்கு என்ன வந்து நோக்காடு வந்துச்சுன்னு தெரில. பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து 30 சென்ட்டுக்கு மேலே போட்டிருந்தேன். எல்லாமே க்ளீனாக ஒரு சைட்லேருந்து எல்லாமே வந்து திருப்பி போட்டுட்டு ஃபுல்லாக வந்து எல்லாம் நாஸ்தி பண்ணி வச்சுருக்கு. இப்படி பண்ணால் வந்து விவசாயம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கு வந்து பராமரித்து என்ன பண்ணுறது? நாங்கள் வேறு காட்டு ஓரமாக இருக்கிறோம், மலைப்பகுதி ஓரமாக. பென்சிங்கும் போட முடியாது. இதுக்கு வேறு வழியாவது இருந்தால் கொஞ்சம் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல.